ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்ச நாளுக்கு முன்னாடி என்னோடய ஹஸ்பண்ட் எனக்காக ஒரு ஃபிஷ் டேங்கே ரெடி பண்ணி கொடுத்தாரு. ஏன்னா ஏற்கனவே நான் பீட்டா ஃபிஷ் வச்சுருக்கேன். ஸோ ப்ளூ கலர், ரெட் கலர், ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரும் அப்புறம் மயில் கலரில். ஸோ கோல்ட் ஃபிஷ் வந்து நார்மலாக தான் இருந்தது. ஆனால் இந்த ஒரு ஃபிஷ் மட்டும் நான் ஒரு இடத்துல அந்த ஃபில்டருக்கு கீழே போய் படுத்துக்கிட்டு ரொம்பவே சேடியாக இருந்துச்சு. ஸோ அதை டச் பண்ணால் கூட அது பிளாஸ்டிக் லீஃபால் தான் ஒரு வேலை எதுனா ஆயிருக்குமோ அப்படின்ட்டு நான் டேங்க்கில் இருக்க எல்லா பிளாஸ்டிக் ஐட்டம்ஸையும் ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணிட்டேன். ஒரு ஃபியூ மினிட்ஸ் கழித்து நான் டச் பண்ணேன். சரி மூவ் ஆகுதா அப்படின்னு பார்க்குறதுக்காக. அழகாக அப்படிலாம் வச்சதால் அதால் நீந்த முடியலையோ, ஏன்னா அதுக்கு அந்த விங்ஸ் வந்து எல்லாமே கிழிஞ்சிருச்சு. அதனால தான் அது நீந்தறதுக்கு பயப்படுதோ என்னவோ தெரியாததால எல்லாத்தையுமே நான் எடுத்துட்டேன். ஒன்று கூட நான் வைக்கவே இல்லை. எல்லாத்தையும் கிளியர் பண்ண பிறகு பாருங்கள் எப்படி அவங்க நீந்துறாங்க அப்படின்ட்டு. இருந்தாலும் பாவமாக இருக்குது. சொல்யூஷன் உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் டே பார்க்கலாம் இவன் எப்படி இருக்கான்ட்டு.